Godrej 670 liters frost-free side-by-side door refrigerator. Key features: convertible modes, 670 liters, large storage capacity, advanced control panel, triple zone. 3 different intelligent modes. இப்போ இந்த Godrej 670 liters frost-free side-by-side door refrigerator பத்தின full review பார்க்கலாம். 5 ல இருந்து 6 பேர் இருக்கிற உங்க ஃபேமிலிக்கு அட்வான்ஸ் ஃபீச்சரோட ஒரு லார்ஜஸ்ட் கெபாசிட்டி கொண்ட ரெஃப்ரிஜரேட்டர் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த Godrej 670 liters frost-free refrigerator உங்களுக்கு ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும். டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி. Godrej இந்த ஃப்ரிட்ஜ்க்கு லார்ஜஸ்டான 670 லிட்டர் ஸ்டோரேஜ் கெபாசிட்டியோட ரொம்பவே பிரீமியமா பில்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் இது ஒரு 4 டோர் ஃப்ரிட்ஜ்ங்கிறதுனால ரொம்பவே ஸ்பேஷியஸா இருக்கும். சோ வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், ஐஸ்கிரீம்ஸ், டெய்ரிஸ், மீட்ஸ்னு செப்பரேட்டடாவே ஸ்டோர் பண்ணிக்க முடியும். இதுல ஸ்பேஷியஸான டிராயர்ஸ் கொடுத்திருக்காங்க. அண்ட் உள்ள இருக்கிற ஷெல்ஃப்ஸ் எல்லாமே டியூரபிளான டஃப் அண்ட் கிளாஸ் யூஸ் பண்ணி மேக் பண்ணிருக்காங்க. அண்ட் ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர்ங்கிறதுனால ஃப்ரிட்ஜோட வால்ஸ்ல ஐஸ் பில்டிங் இருக்காது. அட்வான்ஸ்ட் இன்வெர்ட்டர் டெக்னாலஜி. Godrej இதுல கொடுத்திருக்கிற அட்வான்ஸ்ட் இன்வெர்ட்டர் டெக்னாலஜி கம்ப்ரஸரை வேரியபிள் ஸ்பீட்ல ரன் பண்ணுது. இதனால எஃபிஷியன்டான கூலிங் கிடைக்கிறது மட்டும் இல்லாம நாய்ஸ் ஃப்ரீயாவும் ஒர்க் ஆகும். டியூவல் டெக் கூலிங். வெளியில டெம்பரேச்சர் எப்படி இருந்தாலும் ஃப்ரிட்ஜ்க்குள்ள ப்ரிசைஸ் அண்ட் ஆப்டிமைஸ் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ண இந்த டியூவல் டெக் கூலிங் டெக்னாலஜியை ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ட்ரிபிள் ஜோன். இந்த டெக்னாலஜி மூலமா இதுல இருக்கிற 3 டிஃபரெண்டான கம்பார்ட்மெண்ட்ஸோட டெம்பரேச்சரையும் நமக்கு தேவையான டெம்பரேச்சர்ல கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். இதனால ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டை -14 டிகிரி செல்சியஸ்ல இருந்து -24 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஃப்ரிட்ஜ் 2 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 8 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் மை ஃப்ரெஷ் சாய்ஸ் கம்பார்ட்மெண்ட்டை -18ல இருந்து 5 டிகிரி செல்சியஸ் வரை கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். வாரண்டி. Godrej இந்த ஃப்ரிட்ஜ்க்கு 10 years ஆஃப் கம்ப்ரஸர் வாரண்டி அண்ட் 1 year ஆஃப் காம்ப்ரிஹென்சிவ் வாரண்டி ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா கிராஃபைட் பிளாக்ங்கிற வேரியன்ட்ல அவைலபிளா இருக்கு. சோ இவ்ளோ ஃபீச்சர்ஸ் இருக்கிற இந்த Godrej 670 லிட்டர்ஸ் ஃப்ராஸ்ட் ஃப்ரீ சைட் பை சைட் டோர் ரெஃப்ரிஜரேட்டரோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.